ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரிட்ஜ் கிளாஸ்ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கர்மா, நம்ம செய்யற கர்மங்கள். நம்ம வந்து பகவத்கீதை இப்ப எல்லாரும் முடிச்சிருக்கோம் இல்லைங்களா? 18 days கோர்ஸ் முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் லெவல்ஸ்லயும் இருக்கும், 2, 3, 4 எல்லாத்துலயும் இருக்கும் நம்ம எல்லாரும். சோ கர்ம யோகம் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போ பகவான் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் பக்தி நமக்கு பகவத்கீதையில கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே அவசியம். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால வாழ்க்கையில நல்லபடியா நம்ம வாழ்க்கைய வாழ முடியும். பக்தி மார்க்கத்துல நல்ல முறையில நம்ம வாழ முடியும். இந்த கஷ்டமான இந்த ஜட உலகத்துல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். இதெல்லாம் வந்து நமக்கு மேனுவல் மாதிரி ராஜ வித்யா ராஜகுக்யம், ரொம்ப கான்பிடென்ஷியல் நாலேஜ், அதே சமயத்துல ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அறிவும் கூட அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ கர்மா அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஏன்னா கர்மா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங். நம்ம வந்து தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாம செஞ்சாலும் சரி, அதோட பலனை நம்ம அனுபவிச்சே ஆகணும். அப்படின்ற பட்சத்துல அப்படிப்பட்ட கர்மத்தை நம்ம எப்படி பண்ணணும், நம்ம என்ன மாதிரி முறையில் நம்ம பண்ணணும் அப்படின்றதான் பகவான் வந்து நமக்கு கர்மயோகத்துல கொடுத்துருக்காங்க. அதை பத்தின ஒரு சில விஷயங்கள் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். லா ஆஃப் கர்மா, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. கர்மன்னா நம்ம செய்யற செயல்கள். அப்போ என்ன செய்யறோம், அதாவது இங்க பாத்தீங்கன்னா நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு பலனா கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு மாம்பழம் விதை கொட்டை அது விதைச்சோம்னா மாம்பழம் கிடைக்கும் இல்லைங்களா? அதான் என்ன விதைக்கிறோமோ அதுதான். அதே மாதிரி நம்ம என்ன செயல்கள் செய்யறோமோ அதற்கான பலனை மட்டுமே நம்மளால அனுபவிக்க முடியும். அப்படின்றதுல நம்ம திடமா நம்ம புரிதலை வச்சுக்கும் பொழுது நம்ம கண்டிப்பா என்ன செய்வோம், நல்ல செயல்களை நம்மள ஈடுபடுத்திப்போம். கண்டிப்பா அதர்மத்துல நம்மள ஈடுபடுத்திக்க மாட்டோம். அப்ப கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும், என்ன செயல் செய்யறோமோ அதற்கான பலனை அனுபவிக்கிறோம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு செயலிலும் நம்ம சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். இது பகவத்கீதை தெரியறதுனால மட்டுமே ஒரு மனிதனால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமும் கூட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து விதைக்கிறோமோ அது நமக்கு பலனா கிடைக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ we live in a material world where each one of us is unique. நம்ம இப்ப பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, நிறைய உயிரினங்கள் இருக்கு. அதுல வேறுபட்ட முறையில இருக்கு. அதாவது அக்வாட்டிக்ஸ்ல இருந்து நீர்வாழ் உயிரினங்கள்ல இருந்து நிறைய பார்க்கிறோம். பூச்சிகள், ரெப்டைல்ஸ் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து மரம் செடி உடைகள் பார்க்கிறோம். இது அனிமல்ஸ் பார்க்கிறோம் இல்லைங்களா? மிருகங்கள் பார்க்கிறோம், மனிதர்கள் பார்க்கிறோம். அதுலயும் மனிதர்களையும் பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. சோல், சூப்பர் சோல், அது மட்டும்தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி. ஆனா மத்த விஷயங்கள் எல்லாருமே என்னது, எல்லாருக்குமே வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த வித்தியாசம் எதனால வருது, எதனால எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல? ஸ்பிரிச்சுவலா ஆன்மீகமா நம்ம பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். அதாவது ஸ்பிரிட் சோல், சச்சித் ஆனந்தம். பகவானும் சச்சித் ஆனந்தம். ஆனா அவங்க அன்லிமிட்டெட், நம்ம லிமிட்டெட். நம்மளுக்கு எல்லாமே ஒரு கண்ட்ரோல்ல இருக்கும் இல்லைங்களா? ஒரு அளவுக்கு தான் நம்மளால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும். ஆனா பகவானால என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அவங்க விபு, நம்ம அணு அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பகவத்கீதை படிச்சு. அப்போ சோலா பார்க்கும்போது எல்லாருமே சமம் தான். எல்லாருமே அதாவது லிவிங் என்டிட்டில எல்லாருமே ஒண்ணுதான். ஆனா எதனால இந்த வித்தியாசங்கள், எதனால ஒவ்வொருத்தவங்களுக்கும் கஷ்டங்கள் ஒவ்வொரு மாதிரி இருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பா கேட்டுக்க வேண்டிய ஒரு கொஸ்டின் இல்லைங்களா? அது வந்து நம்மளுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் எப்போ வருது, மனிதனா பிறக்கும்போது நமக்கு இன்டெலிஜென்ஸ் வருது. மத்த உயிரினங்களா நம்ம வந்து பிறவியில இருக்கும்போது நமக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் வர்றது இல்லை. எப்போ நமக்கு இன்டெலிஜென்ஸ் கிடைக்குது, மனிதனா பிறக்கும்போது மட்டுமே. அப்ப அந்த இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த வித்தியாசங்கள்லாம் ஏன் இருக்கு, எதனால எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, அப்போ நம்ம யாரு இதெல்லாம் இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம், யாரு பகவான், நம்ம அவங்களை எப்படி அடையிறது, அப்ப நித்தியமான சந்தோஷம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டுமே மனிதர்களுக்கு என்ன இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே ஒரே மாதிரி இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எப்படி இருக்காங்க, ரொம்ப பணக்காரவங்களா இருக்காங்க.
ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க. ஒரு சிலவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. ஒரு சிலவங்க அந்த அளவுக்கு அழகா இல்ல. ஒரு சிலவங்க ரொம்ப ஹெல்தியா இருக்காங்க, ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஒரு சிலவங்க நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, இல்லைன்னா ஹேண்டிகேப்டாவும் இருக்காங்க, ஊனமுற்றும் இருக்காங்க. ஒரு சிலவங்க பாத்தீங்கன்னா நல்ல பணக்கார வீட்டுல பிறக்குறாங்க. ஒரு சிலவங்க ஏழைகள் வீட்டுல பிறக்குறாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் இந்த வித்தியாசம் ஏற்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும்போது, அதுலதான் நம்மளுக்கு என்ன தெரிய வரும்? இதை நம்ம அனலைஸ் வணக்கம் பண்ண. மாதாஜி. ஹரே வணக்கம் கிருஷ்ண. மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம். நமக்கு தெரிய வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாலேஜ்க்கு என்ன வரும் பாத்தீங்கன்னா, கர்மா. நம்ம செய்யற செயல்களுக்கு ஏத்த வினைகளை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒய் இஸ் காட் பார்ஷியல் டு சம் ஒன், அதாவது ஏன் இவ்வளவு வேறுபாடுகள்? ஒரு சிலவங்க ரொம்ப பணக்கார வீட்டுல பிறக்குறாங்க, ஒரு சிலவங்க ரொம்ப ஏழ்மையான வீட்டுல பிறக்குறாங்க. அப்போ எதனால இந்த வித்தியாசம்? பகவான் எதற்காக இவ்வளவு வித்தியாசம் காண்பிக்கிறாங்க அப்படின்றது. இன்னொரு கொஸ்டினும் கூட, இப்போ ஒரு நல்ல சாதாரணமா கஷ்டம் பெரியவங்களுக்கு இருந்தா பரவாயில்ல. ஆனா சில குழந்தைங்க எல்லாம் பிறக்கும் போது அதுங்க வந்து கஷ்டப்படுத்தப்படுதுங்க இல்லைங்களா? அதுங்க வந்து சில சமயம் வந்து கொலை கூட பண்ற அளவுக்குலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த பிள்ளைகளுக்கு நடக்குது. அப்போ குழந்தைகள் இன்னும் கர்மத்தை செய்ய ஆரம்பிக்கவே இல்லை. அதாவது இன்னும் செயல்பாடுல அவங்க ஈடுபடவே இல்லை. 5 வயது வரைக்கும் குழந்தைகள் செய்யற நன்மை தீமைகளுக்கெல்லாம் தாயே காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 5 வயதுக்குள்ளார தாய் தான் என்ன சொல்லிக் கொடுக்கணும், நன்மை தீமைகள் எல்லாத்தையும் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்து அது நல்ல முறையில வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு வித விஷயமும் இருக்கு. அப்ப ஆனா அதற்கு முன்னாடியே குழந்தைகளுக்கு கஷ்டங்கள் ஏற்படுது இல்லைங்களா நிறைய. அப்ப அதற்கு என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா என்ன கிடைக்குதுங்க? அப்ப ஒரு கொஸ்டின் ஏற்படும் இல்லைங்களா? பகவத்கீதை படிக்காதவங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஏற்படும். அப்ப பகவானுக்கு கருணை இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பகவான ஆல் பவர்ஃபுல்னு பார்க்கிறோம். அப்புறம் ஆல் மெர்சிஃபுல், கருணை நிறைந்தவங்கன்னு பார்க்கிறோம். எல்லா வகையிலும் பவர், அதாவது 6 ஆப்புலன்சஸ் பகவானுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல ஒண்ணு ஆல் பவர்ஃபுல் அப்படின்றத பகவானுக்கு நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன்ஸ், இந்த மாதிரி வித்தியாசங்கள், வேறுபாடுகள் இருக்கே. அப்ப பகவான் வந்து ஆல் பவர்ஃபுல்லா, அப்போ ஆல் மெர்சிஃபுல்லா அப்படின்ற வந்து சில பேர் வந்து கேட்பாங்க இல்லைங்களா? புரிதல் இல்லாத பட்சத்துல, கர்மத்தினால்தான் நம்ம வினைகளை அனுபவிக்கிறோம் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாத பட்சத்துல கேட்கப்படுற கொஸ்டின் இதெல்லாம். அப்போ இதுல என்ன பார்க்கிறோம்? நம்ம காட் கேன் நாட் பி ஆல் பவர்ஃபுல் அண்ட் ஆல் மெர்சிஃபுல் சைமல்டேனியஸ்லி. இப்ப பவர்ஃபுல் பகவான்னா ஏன் எல்லாரோட கஷ்டத்தையும் அவங்களால போக்க முடியல? அப்ப அவங்க கருணை உள்ளவங்க இல்லையா? அதே வந்து ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பகவான் வந்து ரொம்ப மெர்சிஃபுல்லா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து எல்லாருக்கும் எல்லாரையும் வந்து எந்த கஷ்டமும் இல்லாம பார்த்துக்கணும் இல்லைங்களா? அப்ப அவங்களால பவர்ஃபுல்லா இல்லையா அவங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஆர்கியூ பண்ணுவாங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு முன்னாடி நிலைகள்ல வரைக்கும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நமக்கு வரும். ஆனா இப்போ நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்க்கு வரோம். ஸ்கிரிப்சர்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பகவானை பத்தி நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, பகவான் வந்து எல்லாருக்கும் வெல்விஷர் அப்படின்னு பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் நன்மைகளே செய்யக்கூடியவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யாருக்கிட்டையும் பார்ஷியாலிட்டின்றது கிடையாது. நான் யாருக்கும் பாரபட்சம் பார்ப்பது இல்லை அப்படின்றத பகவான் சொல்றாங்க. பகவத்கீதையில அவங்களே சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது எதனால இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். த சுப்ரீம் பவர்ஃபுல், பகவான் வந்து சுப்ரீம் பவர்ஃபுல்ன்றது அவங்க 6 ஆப்புலன்சஸ்ல, அதாவது நேம், அதாவது ஃபேம், அவங்க வந்து ரொம்ப புகழோட இருப்பாங்க. அப்புறம் ரொம்ப ஆல் பவர்ஃபுல், அதாவது ஆல் அப்படின்றது நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கணும். அதாவது இவங்களை மிஞ்சி வேற யாருமே இந்த விஷயங்கள்ல கிடையாது. ஃபேமஸ்ல பகவானை மிஞ்சி வேற யாரும் கிடையாது. அதே மாதிரி ஸ்ட்ரென்த்ல பகவானை மிஞ்சி யாரும் கிடையாது. வெல்த்லயும் பகவானை மிஞ்சி யாரும் கிடையாது. நாலேஜ், அதுக்கப்புறம் ரெனன்சியேஷன், பியூட்டி, இந்த விஷயங்கள்லாம் பகவானுக்கு ஈடு இணை யாருமே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப ஸ்கிரிப்சர்ஸ் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? பகவான் எல்லாருக்கும் சரிசமமானவங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் பகவான் வந்து ஆல் பவர்ஃபுல் அப்படின்றத பார்க்கிறோம். இருந்தும் இந்த டிஸ்கிரிமினேஷன், இந்த வேறுபாடுகள் உயிரினங்கள் கிட்ட ஏற்படுது. எல்லாருமே மனிதர்களா பிறக்கல, எல்லாருமே மனிதர்கள் ஒரே மாதிரி சந்தோஷமா இல்ல அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பகவத்கீதையில பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்லிருக்காங்க? சமோக சர்வ பூதேனு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ எம் ஈக்குவல் டு ஆல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். எந்த வகையில பகவான் ஈக்குவல்? எல்லா உயிரினத்துக்கும் தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் பகவான் கொடுத்திருக்காங்க இந்த உலகத்துல இல்லைங்களா? யாருக்காவது ஏதாவது இயற்கையில் ஏதாவது குறைபாடு இருக்கா? காற்று இல்லாமலோ, இல்ல மழை பெய்யாமலோ, இல்ல சூரிய வெப்பம் இல்லாமலோ ஏதாவது குறைபாடு இருக்கா? ஒரு குறையும் இல்லை. எல்லாருக்கும்
கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, இல்லாதவங்க, அசுரர்கள், தேவர்கள் எல்லாருக்கும் பகவான் என்ன கொடுக்குறாங்க? ஒரு உயிரினத்துக்கு என்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் அவங்க என்ன பண்றாங்க? சரிசமமா கொடுக்குறாங்கன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஐ எம் ஈக்குவல் டு ஆல், எல்லாருக்கும் சரிசமமா இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இருக்கும் பொழுது பகவத்கீதையில பகவான் அந்த மாதிரி சொல்லியிருக்கும் பொழுது எதனால இந்த வேறுபாடுகள் மனிதர்களுக்கிடையா இருக்கட்டும், இல்லைன்னா வேற வேற உயிரினங்கள்ல ஏன் நம்ம பிறவிகள் எடுக்கிறோம் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ ஒரு கோர்ட்ல ஒரு ஜட்ஜ் இருக்காங்க. ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்க? நிறைய கேசஸ்ல வரும் இல்லைங்களா? அவங்களுக்கு நிறைய இது கேசஸ் வரும். அதுல பார்த்தோம்னா ஒரு சிலவங்களுக்கு ஜட்ஜ் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப கஷ்டமான தண்டனைகள் அவங்க கொடுப்பாங்க. ஒரு சிலவங்களுக்கு சந்தோஷமான விஷயமும் கிடைக்கும். யாராவது பணம் வேண்டி சொத்து பிரச்சனை இருக்கும் வருவாங்க. அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுக்கப்படும். அப்ப அவங்களுக்கு மகிழ்ச்சி, அவங்களோட அவங்க இழந்த சொத்துக்களை அவங்க மீட்டு எடுத்துட்டு போவாங்க. அதே ஒரு சிலவங்க கடுமையான தண்டனைகளை அனுபவிக்கிறாங்க. அப்ப அந்த ஜட்ஜி அதுக்கு பொறுப்பா? அவங்க பார்ஷியாலிட்டி பாக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. எதனாலன்னா அவங்கவுங்க செய்யற விஷயங்களை பொறுத்து அந்த தீர்ப்பு அவங்களுக்கு வழங்கப்படுது. இப்ப தப்புகள் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? தண்டனை கிடைக்குது. அதே அவங்க தர்ம வழியில இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? நன்மைகள் கிடைக்குது. அந்த ஜட்ஜ் இதுல ஏதாவது பர்சனலா இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களுக்கு நான் நன்மை செய்யறேன், இவங்களை எனக்கு பிடிக்காத, அதனால இவங்களை நான் தண்டனை கொடுக்குறேன், அந்த மாதிரி கிடையாது இல்லைங்களா? ஜட்ஜ் எல்லாருக்கும் ஈக்குவலா தான் இருப்பாங்க. அவங்க அவங்களோட ஆக்டிவிட்டிஸை பொறுத்து அவங்க அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவங்க அவங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கும். அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். கர்மே தேவ நேத்தேய ஜந்து தேஹோ பிரபத்யே ஸ்ரேயோ பிரவித்னோ உதரா பௌஷோ ரேதோ கயே கிரயோ அப்படிங்கிற ஸ்லோகம் நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அண்டர் த சூப்பர்வேஷன் ஆஃப் த சுப்ரீம் லார்ட் அண்ட் அக்கார்டிங் டு த ரிசல்ட் ஆஃப் திஸ் ஒர்க். அதாவது பகவானோட முன்னிலையில நம்ம எப்படி இருக்கோம்? எல்லாருக்குள்ளயும் எப்படி இருக்காங்க? பகவான் பரமாத்மாவா இருக்காங்க. எல்லா உயிரினத்திலும் அதாவது ஒரு உயிரினம் அதாவது நம்ம மீனா இருந்தாலும் நம்ம கூட பரமாத்மா இருக்காங்க. நம்ம அனிமலா இருந்தாலும் பகவான் நம்ம கூட பரமாத்மா இருக்காங்க. எந்த ஒரு நிலையிலையும் நம்மளை விட்டு பகவான் என்ன பண்ணல? பிரியறதே கிடையாது இல்லைங்களா? அப்ப அண்டர் த சூப்பர்வேஷன் ஆஃப் த சுப்ரீம் லார்ட், பகவானோட சூப்பர்வேஷன்ல, மேற்பார்வையில நம்ம என்னென்ன வேலைகள் செய்யறோமோ அக்கார்டிங் டு த ரிசல்ட் ஆஃப் ஹிஸ் ஒர்க், அந்த ஒர்க், அந்த செயல், கர்மம், நம்ம செய்யற செயல்களுக்கான விஷயங்கள் நம்மளுக்கு என்னது கிடைக்குது. The living entity, the soul is given a particular type of body அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நம்ம எதனால இவ்வளவு பிறவிகள், இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல நிறைய வேறுபாடுகள், அதெல்லாம் எதனால சில உயிரினங்கள் மீனா இருக்கு, சில உயிரினங்கள் மரமா இருக்கு, அப்புறம் அனிமல்ஸ்னா பறவைகளா இருக்காங்க. எதனால? அதுலயும் மனிதர்களே பணக்காரங்க ஏழைங்களா இருக்காங்க. சிலவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, சிலவங்க ஹேண்டிகேப்டா இருக்காங்க அப்படின்றதுல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் எதனால அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொருத்தவங்களுடைய ஒர்க், ஒருத்தவங்க அக்கார்டிங் டு த ரிசல்ட் ஆஃப் ஹிஸ் ஒர்க், அவங்களோட செயலோட பிரதிபலனா பகவானோட முன்னிலையில அவங்களுக்கு என்ன கிடைக்குது? அந்த லிவிங் என்டிட்டிக்கு, அந்த சோலுக்கு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் பாடி கிடைக்குது. அப்ப நல்லது செஞ்சா அவங்களுக்கு நல்ல நல்ல பிறவிகள், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில. அதே அவங்க அதர்மங்கள்ல ஈடுபட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஏற்படும்? கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும்? நம்மளோட செயல்கள் முழுக்க முழுக்க தர்ம வழியில இருக்கணும். அப்ப தர்மம்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? தர்ம வழியில நம்ம எல்லாமே கரெக்டா செய்யணும்னா அப்ப அது எப்படி, தர்மம் என்ன அதர்மம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கணும்ன்ற பட்சத்துல நம்ம வேதங்கள் போகணும். ஏன்னா வேதங்கள் தான் நம்மளோட நாலேஜ் இல்லைங்களா? நம்மளுக்கு பகவான் கொடுத்த ரூல்ஸ், கைடு நம்மளுக்கு இல்லைங்களா? அப்ப அதை தெரிஞ்சுக்கும் போது சாஸ்திரத்தின் முறைப்படி தர்மம் அதர்மத்தை தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வாழணும். அப்ப சாஸ்திரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் போது அதற்கான விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதற்கு முன்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நியூட்டன் 3rd லால என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஷயத்துக்கும் அதுக்கான ஆப்போசிட் ரியாக்ஷன் கிடைக்கும். எவ்ரி ஆக்ஷன் ஹேஸ் an equal and opposite reaction நம்ம பார்க்கிறோம். அப்போ இதை விட்னஸ் யார் பண்றாங்க? இப்ப நம்ம செய்யற செயல்களை விட்னஸ் யார் பண்ணாங்கன்னா பகவான் பரமாத்மாவா சூப்பர் சோலா நமக்குள்ள இருந்து நம்ம செய்யற ஒரு விஷயங்களையும் அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் தெரியும் போதுதான் நம்ம சில சமயம் யோசிப்போம் இல்லைங்களா?
யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இல்ல கொஞ்சம் சின்ன சின்ன வயசுல எல்லாம் கூட யோசிச்சிருப்போம், யாரும் தான் இல்லையே, அம்மாக்கு தெரியாம ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட வந்திருக்கும் இல்லைங்களா? அப்போ யாரும் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நம்மளுக்கு என்ன ஏற்படும், சில சில தவறுகள். ஏன்னா நம்ம கிட்ட 4 ப்ராப்ளம் இருக்கு இல்லைங்களா? 4 விஷயங்கள் இருக்கு, ப்ராப்ளம் இல்ல. என்னன்னா இந்த இல்யூஷன், புரியாமல் இருக்கிறது, அறியாமை, அதுக்கப்புறம் இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், அதுக்கப்புறம் நம்ம கிட்ட சீட்டிங் ப்ரொஃபன்சி, மிஸ்டேக். நம்ம ஒரு தப்பு பண்ணிடுவோம், தப்பு தெரியாமலும் பண்ணிருக்கலாம், தெரிஞ்சும் பண்ணிருக்கலாம். ஆனா அதை மறைக்கிறதுக்காக கொஞ்சம் ஏமாத்துறதும் செய்வோம் இல்லைங்களா? இதெல்லாம் மனிதர்களுக்கிடையே இருக்கிற ஒரு குணங்களா நம்ம பார்க்கிறோம். அதுதான் நம்மளோட அறியாமை, மாயையோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இந்த 4 குறைபாடுகள் நம்ம கிட்ட இருக்குன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இங்க பார்த்தோம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் நம்ம கிட்ட நித்தியமா இருக்காங்க, பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம உணரும் பொழுது நம்ம என்ன பண்ண மாட்டோம், அதர்மத்துல நம்ம ஈடுபட மாட்டோம். இன்னொரு விஷயமும் கூட, சிலவங்க நினைப்பாங்க, சரி நல்லது செஞ்சா எனக்கு நல்லது நடக்க போகுது, கெட்டது செஞ்சா கெட்டது நடக்க போகுது, அப்ப இது எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் நல்லதே செஞ்சு எனக்கு நான் சந்தோஷங்களே அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னாலும் அதுல ஒரு கஷ்டம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த 14 லோகத்துக்குள்ளேயே தான் இருப்போம். ஏன்னா அதுல பக்தி இருக்காது. நம்ம நல்லது செய்வோம், நல்லது நடக்கும், திரும்பி பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில இருப்போம். அது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா நிருக மகாராஜ் ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? அதுல அவங்க என்ன பண்ணாங்க, தெரியாம ஒரு தவறு பண்ணாங்க. அதற்கே அதுவும் அவங்க நல்ல ஒரு சிறந்த அரசர், தர்ம வழியில அவங்க எல்லா விஷயங்களும் அவங்க செஞ்சாங்க, பலனை எதிர்பார்த்து பண்ணாங்க. இருந்தும் அவங்களுக்கு என்னாச்சு, தெரியாம செஞ்ச ஒரு விஷயத்தினால அவங்க என்ன பண்ணாங்க, தண்டனை அனுபவிச்சாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி, ஏன்னா ஒரு செகண்டும் நம்மளால எல்லாமே கரெக்டா நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு விஷயம் இருக்கு. இந்த பிறப்பிறப்புல சுற்றிட்டு இருப்போம். இன்னொன்னு, பக்தின்றத பண்ணும்போது மட்டுமே பகவானை நம்ம அடைய முடியும். அதனால கர்மம் நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்னா அது பாதி அளவு தெரிஞ்சுக்கிட்டது. மிச்சம் என்னன்னா, முற்றிலும் இந்த ஜட உலகத்துல நம்ம விடுபடணும் அப்படின்னா பக்திக்கு நம்ம வரணும். அப்ப பக்திக்கு வரணும்னா பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளோட பொசிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பகவான் நம்ம கூடவே இருக்காங்க, எப்பயும் நித்தியமா இருக்காங்க, எல்லா பிறவிகளிலும் இருக்காங்க அப்படின்னு அவங்களோட அந்த காருண்ய விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப யார் இங்க விட்னஸா இருக்காங்க, நம்ம செய்யற கர்மங்களுக்கெல்லாம் பகவான் விட்னஸா இருக்காங்க, அதாவது மேற்பார்வை பார்க்கிறாங்க. அததான் நம்ம இங்க பார்க்கிறோம். The Lord is seated in heart as the Paramatma super soul, alongside of the soul as a witness to our activities. அதனால யாரும் இல்லாம நம்ம ஒரு நிமிஷம் கூட நம்ம இல்ல அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஓகே, ஒரு நிமிஷம். 8.6 ஸ்லோகம்ல பாத்தீங்கன்னா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதாவது யார் ஒருத்தவங்க மரண காலத்துல பகவானை நினைக்கிறாங்களோ, வாட் எவர் ஸ்டேட் ஆஃப் பீயிங் ஒன் ரிமெம்பர்ஸ் வென் ஹி குட்ஸ் ஹிஸ் பாடி, ஓ சன் ஆஃப் குந்தி, தட் ஸ்டேட் ஹி வில் அட்டைன் வித்வுட் ஃபெயில் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பார்க்கும்போது, நம்ம இப்ப பிறவிகள் நிறைய எடுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்மள அடுத்த பிறவின்றது ஒண்ணு இல்லாம நம்ம இந்த பிறவில இருந்து வெளியில வரணும்னா, பகவானை அடையணும்னா என்ன மார்க்கம் அப்படின்றத 8வது அத்தியாயத்துல பகவான் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க, மரண தருவாயில் என்னை நினைப்பவன் என்னையே அடைவான் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப மரண தருவாயில் பகவானை நம்ம நினைக்கணும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்ன்றது நம்ம 8th சாப்டர் நம்ம பார்க்கும்போது பார்த்துட்டு இருப்போம். அதற்கு பிராக்டிஸ், பக்தி சேவை நம்ம சிறு வயதுல இருந்தே முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எப்போ பகவானோட பக்தி தெரியுதோ, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவான் மேல பக்தியில ஈடுபடணும்னு நம்மளுக்கு எப்ப தெரியுதோ அப்பையில இருந்து நம்ம என்ன பண்ணணும், நித்தியமா பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க, உன் மனதை என்னில் நிலை நிறுத்தி எனக்கு பக்தி தொண்டில் ஈடுபடுவாய் அப்படின்றத நிறைய இடத்துல பக்தி யோகத்துல பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அந்த நிலையில நம்ம என்ன பண்ணணும், தினசரி நம்ம பிராக்டிஸ் பண்ண நமக்கு என்ன ஏற்படும், மரண தருவாயில் நம்ம பகவானை நினைவில் கொள்ள முடியும். நம்ம நினைக்கலாம் அது சாத்தியப்படுமான்னு. கண்டிப்பா நம்ம இன்னொரு 10th சாப்டர் நம்ம பார்த்திருக்கோம். நம்மளோட பிரயத்தனத்தை பார்த்து பகவான் நமக்கு என்ன கொடுப்பாங்க, அனுகிரகம் கொடுப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம மறந்தாலும் கூட பகவான் நம்ம நினைவுக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பகவானை நம்ம நினைவில் கொள்றது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். whatever state of being one remembers he quits. இதுவே நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா ஜடபரத ஸ்டோரியில. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க டீர் மேல, மான் மேல அவங்க ரொம்பவே அன்போடு இருப்பாங்க. அதனால என்ன ஆயிடுவாங்க, அவங்க மானின் பிறவி அவங்க எடுத்துருவாங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் தெரியும் போது நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அப்ப பக்தியில ஈடுபடணும், பக்தி சேவையில் ஈடுபடணும். அதனால நம்மளோட கர்மங்கள், அதாவது நம்ம இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில நம்ம வெளியில வருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இங்க
தெரிஞ்சுக்கிறோம். இந்த மனித பிறவில மட்டும்தான் நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா இன்டெலிஜென்ஸ் கிடைச்சிருக்கு. இப்போ எல்லாருக்குள்ளயும் உள்ள வித்தியாசத்தை நம்ம இப்ப பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த இந்த இதுலயே பார்த்தோம்னா ஸ்லைட்ஸ்லயே ஃபர்ஸ்ட்ல நம்ம இந்த டிஸ்கிரிமினேட் பார்த்தோம். அதாவது நிறைய வித்தியாசங்கள். ஒரு மனிதனுக்குள்ளரே வித்தியாசங்கள் இருக்கின்றத நம்மளால எந்த பிறவில மட்டும் நம்மளால உணர முடியும். நம்மளால மனித பிறவில. அதனாலதான் கர்மம்ன்றது மனித பிறவில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அனிமல்ஸ் அதெல்லாம் அந்த அளவுக்கு என்ன இருக்காது. கர்மத்திற்கு அவங்களுக்கு அந்த கர்ம வினைகள் கிடையாது. மனிதர்கள் ஏன்னா இன்டெலிஜென்ஸ் எப்போ வருதோ அப்பதான் நம்மளுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? அதர்மம் தர்மத்தோட வித்தியாசம் தெரிய வரும். அப்போ இன்டெலிஜென்ஸ் மனித பிறவில மட்டும்தான் கிடைக்கும். அப்ப அந்த இன்டெலிஜென்ஸ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சரியான முறையில நம்ம வாழ்க்கையில பயன்படுத்திக்கணும். நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாது. ஏதோ பிறந்தோம் இறந்தோம்ன்றது கிடையாது. இது ரொம்பவே ரெஸ்பான்சிபிளான ஒரு பிறவி. அதாவது நம்ம இதுல ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா மனித பிறவி கிடைத்திருக்க அரியது. இதுல நம்ம செய்யற விஷயங்கள் பக்தியில ஈடுபட்டோம்னா நம்மளால பகவானை அடைய முடியும். அந்த சான்ஸ் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம கர்மங்களையும் ரொம்ப பார்த்து பண்ண வேண்டிய ஒரு பிறவியும் கூட இல்லைங்களா? ஏன்னா கர்மம்ன்றது மனித பிறவியில் தான் இருக்கு. அப்படின்ற பட்சத்துல லீட் ரெஸ்பான்சிபிள் லைஃப். ஒரு மனிதன் எப்படி பண்ணணும்? அவங்களோட வாழ்க்கைய ஏனோ தானோ அப்படின்றது இல்லாம அதர்மம் தர்மம் தெரிஞ்சுக்காம இருக்கிறதுன்றது ரோட்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணாம தன்னை போல தன் இஷ்டப்படி வண்டி டிரைவ் பண்ணா அவங்களோட சேஃப் ஜேர்னியா இருக்காது இல்லைங்களா? அவங்களோடது ரொம்பவே பாதுகாப்பு இல்லாததாகவும் இருக்கும், தண்டனைக்குரியதாகவும் இருக்குங்களா? அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கைய நம்ம இப்போ மனித பிறவில பகவான் கொடுத்த அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டா நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். இல்லைன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? கஷ்டங்கள் கிடைக்கும். அது பகவான் சொன்னபடிக்கு நம்ம வாழ்க்கையை வாழும்போது நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இஃப் என்கேஜ் இன் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ், நம்ம சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம ஈடுபட்டோம்னா நமக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம எதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஆச்சாரியர்கள் அதை 4 பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு இல்லிசிட் செக்ஸ், அதுக்கப்புறம் மீட் ஈட்டிங், கேம்பிளிங், இன்டாக்சிகேஷன். இல்லிசிட் செக்ஸ்ன்றது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ராவணன் என்ன பண்ணாங்க? சீதை அம்மாவை கூட்டிட்டு போனாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைச்சது? தண்டனை கிடைச்சது இல்லைங்களா? தவறான ஒரு விஷயம். அது ரொம்பவே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பிற உயிரினங்களை நம்ம துன்புறுத்தக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கேம்பிளிங்ன்றது பொய் சொல்ற விஷயத்துல அது வந்துருது. அதனால அதுவும் கூடாது. அப்புறம் இன்டாக்சிகேஷன், இந்த தவறான பழக்கங்களுக்கு அடிமையாக கூடாது. அப்ப என்ன ஆயிடும்? தெளிவான மனநிலையில இருக்கும்போது நமக்கு பகவான் மேல பக்தின்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுல இன்டாக்சிகேஷன் எல்லாம் இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு தெளிவான ஒரு விஷயத்த நம்மளுக்கு அறிவை கொடுக்காது. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க? பாபமான செயல்கள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. அப்ப இந்த 4 விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? இது 4ம் தான் பாபத்திற்கான காரணங்களை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இந்த 4த்தையும் நம்ம வாழ்க்கையில அவாய்ட் பண்ணாலே நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மளால பாப செயல்களை நம்ம வாழ்க்கையில தவிர்க்க முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். இதைதான் நம்ம 4 பில்லர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சனாதன பசுமாட்டுக்கு 4 கால்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த காலத்துதான் இந்த 4 விஷயங்களும். அதாவது ட்ரூத்ஃபுல்னஸ், அதாவது உண்மை, அதுக்கப்புறம் கருணை, மெர்சி, அதுக்கப்புறம் ஆஸ்டிரிட்டி, தவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிளென்லினஸ், தூய்மை. இது 4ம் 4 கால்கள். இப்ப கலியுகத்துல பாத்தீங்கன்னா அந்த பசு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா 3 கால்கள் இல்லாம ஒரு கால்ல இருக்கும். அப்போ பசுவால ஒரு கால்ல ஸ்டேபிளா நிக்க முடியுங்களா? கிடையாது. இதுதான் தர்மத்தோட 4 தூண்கள் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரே ஒரு தூண் தான் இருக்கு. அதனால என்ன ஆயிடுது? தர்மம் சீர்குலைஞ்சிருக்கும் கலியுகத்துலன்றத பார்க்கிறோம். அதனாலதான் 3, அதாவது மக்கள்ல பாத்தீங்கன்னா 3 மடங்கு மக்கள் பாப காரியங்கள் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. 1 பங்கு மக்கள் மட்டும் என்ன பண்ணுவாங்க? நன்மையான விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம கலிகாலத்தோட நேச்சரையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம அவாய்ட் பண்ணது, ஏன்னா இது எல்லாமே என்னது? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மா இல்லைங்களா? அப்ப இந்த விஷயங்களை நம்ம செய்யும் போது நமக்கு என்ன ஆயிடும்? பாப செயல்களை நம்மள ஈடுபடுத்திக்கிறோம்ன்றதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த 4 விஷயங்களும் என்ன பண்ணக்கூடாது? நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடாது. செய்யாம இருக்கும் பட்சத்துல நம்ம பாப செயல்ல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். பாப செயல்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டாலே நம்மளுக்கு என்ன வரும்? பக்தி வரும். சரி, we will suffer karmic reactions and degrade to lower life forms. சரி, அந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபட்ட என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன ஆயிடும்? சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ்ல நம்ம ஈடுபட்டுறோம், பாப செயல்கள் ஈடுபட்டுறோம். அதனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது?
மறுபடியும் லோவர் பர்த் கிடைக்கும். மனித பிறப்புன்றது அரியதான பிறப்பு. அதுல நம்ம இந்த 4 விஷயங்களும் நம்ம செய்யும்போது மறுபடியும் நமக்கு என்ன ஏற்பட்டுடும், நம்ம தாழ்ந்த பிறவிகளுக்கு நம்ம மறுபடியும் போயிடுவோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் மட்டும் இல்லாம என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து அனுபவிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா குணப்படுத்த முடியாத நோய் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி எதற்காக ஒரு சிலவங்களுக்கு குணப்படுத்த முடியாத நோய் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதர்மத்தின் அதாவது நல்ல கர்மங்கள் செய்யல அப்படின்னா அதோட பலனா அவங்களுக்கு குணப்படுத்த முடியாத நோய் இருக்கும். அப்புறம் நிறைய சிலவங்களுக்கு இந்த இந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? கேஸ் அதெல்லாம் இருக்கும். லீகல் இம்ப்ளிகேஷன்ஸ்ன்றது. அப்ப அந்த மாரி விஷயங்கள்ல, அந்த திருடன், போலீஸ் அந்த மாரி விஷயங்கள்ல திருடனா இருப்பாங்க. அதனால போலீஸ்ட்ட எப்ப பார்த்தாலும் மாட்டிப்பாங்க. இல்லன்னா தன்னோட சொத்து பிரச்சனையில ஏதாவது மாட்டிட்டு இருப்பாங்க. இல்லன்னா ஒண்ணுமே தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா ஏதாவது ஒரு அ கஷ்டமான கேஸ்ல அவங்க வந்து மாட்டிட்டு இருப்பாங்க. அந்த மாரிலாம் இருக்கு இல்லைங்களா? இதுவும் வந்து கர்ம வினை அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அ ரொம்ப டீகிரேடான ஃபேமிலி. பக்தியே இல்லாத ஒரு ஃபேமிலி. அதுவும் தவறுகள் செய்யக்கூடிய குடும்பத்துல அவங்க பிறக்கிற மாரி ஏற்பட்டுடும். அப்புறம் எஜுகேஷன் இருக்காது. அ படிப்பறிவு இல்லாம, அது படிப்பறிவு இல்லன்றத விட பக்தி, ஞானம் அது ஸ்பிரிச்சுவல் நாலேட்ஜ் வந்து இல்லாத குடும்பத்துல பிறக்கிற மாரி ஆயிடும். அப்புறம் ரொம்பவே அக்லியா இருப்பாங்க. அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து பாபச் செயல்கள் செஞ்சதுனால வர விளைவுகள் அப்படின்றத பார்க்கிறோம். இந்த வித்தியாசங்கள் எதனால இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மா. கர்மா நம்ம செய்யற கர்மத்தினால, அதுவும் பாபச் செயல்கள் செய்யறதுனால என்ன ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாபச் செயல்கள்ன்றது இந்த 4 ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு பிரிச்சு குடுத்திருக்காங்க. அதாவது இல்லிசிட் செக்ஸ், மீட் ஈட்டிங், கேம்பிளிங், அப்புறம் இன்டாக்சிகேஷன் இதெல்லாம் குடுத்திருக்காங்க. அதெல்லாம் செஞ்சா பாபச் செயல்கள் நம்ம ஈடுபடுறோம். அதெல்லாம் அவாய்ட் பண்ணா நம்ம பாபச் செயல்களிலிருந்து விடுபடுறோம்ன்றத பார்க்கிறோம். அப்ப அது செய்யும்போது வர பாபங்கள்னால என்ன ஆகும்னா, லோவர் பர்த் அனிமல் லைஃப்க்கு நம்ம திரும்பி நம்ம போயிடும். அனிமல் இல்லைன்னா அதற்கும் கீழ நம்ம பிறவிகளை எடுப்போம்ன்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் இந்த பிறவியிலும் மனிதர்களோட பிறவிகளிலும் எப்படி இருப்பாங்க அவங்க பாபத்தின் விளைவுகளால இந்த தீர்க்க முடியாத நோய், தீர்க்க முடியாத இந்த சொத்து பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பக்தி மார்க்கம் இல்லாத குடும்பத்துல, தவறுகள் செய்யக்கூடிய குடும்பத்துல, அப்புறம் பக்தி மார்க்கம் இல்லாத விஷயமா இருப்பாங்க. அப்புறம் ரொம்பவே அக்லியா இருப்பாங்க அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கிறோம். அப்ப டெஸ்டினி இஸ் நாட் எ மேட்டர் ஆஃப் சான்ஸ். அப்ப இதெல்லாம் நம்ம பாபத்தின் விளைவா நம்ம பார்க்கிறோம்ல, இதெல்லாம் சான்ஸ் பை சான்ஸ் இவங்க இப்படி வந்துட்டாங்கப்பா அப்படின்றது கிடையாது. இதெல்லாம் என்னது அவங்கவுங்க தேர்ந்தெடுத்த கர்மத்தினால, அவங்கவுங்க செஞ்ச கர்மத்தினால. நமக்கு சாய்ஸ் இருக்கு. தர்மம் செய்யலாம், அதர்மம் செய்யலாம் சாய்ஸ் இருக்கு. நம்ம தர்மம் செஞ்சோம் அப்படின்னா, நம்ம வந்து நல்ல விஷயங்கள நம்ம ஈடுபட போறோம். சந்தோஷங்கள அனுபவிக்க போறோம். நம்ம அதர்மத்த பண்ணிட்டோம். சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம்? அதர்மத்துல பண்ணிட்டோம். மனம் ஆசைப்பட்டுச்சு ஒரு தப்பான விஷயத்துல நம்மளோட புலன்கள அதுல நம்ம பயன்படுத்திட்டோம். அது தவறுன்னு தெரிஞ்சு நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னும்போது நம்ம சாய்ஸ் என்ன பண்ணிட்டோம்? தப்பான சாய்ஸ நம்ம எடுத்திருக்கோம். அதனால இது வந்து மேட்டர் ஆஃப் சாய்ஸ் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப நம்ம ரெஸ்பான்சிபிள் லைஃப் லீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப ரெஸ்பான்சிபிள் லைஃப் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ரிலிஜியஸ் பிரின்சிபிள்ஸ் அதுதான் வந்து இப்ப ஆச்சாரியர்கள் சொன்னாங்கல்ல செய்யக்கூடாதுன்ற விஷயங்கள். அதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில செய்யாம இருக்கிறது. பக்தியை நம்ம பிராக்டிஸ் பண்றது இதெல்லாம் தான். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்டிரிட்டி தவம் செய்யறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சாக்ரிஃபைஸ் அதாவது வந்து நம்ம இந்த கலியுகத்தோட சாக்ரிஃபைஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஹரி நாம சங்கீர்த்தனம்ன்றத பார்க்கணும்ல. பகவானோட நாமத்தை வச்சிருக்கிறது தான் சிறந்த ஒரு விஷயம். இதுதான் பிரிஸ்கிரைப் டியூட்டின்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கிறது ஒண்ணு ஜபமா பண்ணலாம், இல்லைன்னா சங்கீர்த்தனமா நம்ம பண்ணலாம். எல்லாரோடும் சேர்ந்து செய்யும்போது அது சங்கீர்த்தனமா மாறும். தனிச்சு பகவானை நம்ம மனதில் நிலையத்தை நம்ம செய்யும்போது அது ஜபமா இருக்கும். சரிங்களா? அப்ப சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் அப்படின்றது அப்ப நம்ம நிறைய ஆன்மீக சம்பந்தமான பகவான் சம்பந்தமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். தெரியதான் நமக்கு என்ன ஏற்படும்? பகவான் மேல நம்மளுக்கு பக்தி ஏற்படும். இப்ப நம்ம பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறோம். பிரபுபாதா பாத்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. கிருஷ்ணா புக்ஸ், அப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோ உபனிஷத் இதெல்லாம் வந்து இப்ப நீங்க லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 எல்லாம் போனீங்கன்னா இந்த புக்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது
பகவானை பத்தின விஷயங்கள் நிறைய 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 நமக்கு என்ன ஏற்படும், நமக்கு புரிதல் ஏற்படும். அப்ப பகவான் நமக்கு ரொம்ப பழக்கமானவங்களாயிடுவாங்க, நெருங்கினவங்களாயிடுவாங்க. அதனால நம்மளுக்கு பகவான் மேல என்ன ஏற்படும், அன்பும் பக்தியும், நமக்கு நம்பிக்கையும் ஏற்படும். அது அப்போ நம்ம நிறைய நாலேஜை நம்ம கெயின் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணணும் பார்த்துட்டு இருக்கோம்னு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். ஆஸ்டிரிட்டி, தவம் பண்ணணும். அதாவது பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்மளோட சென்சஸ் பகவான் மேல பயன்படுத்துறது. ஏன்னா கலிகாலத்துல காட்டுல போய் தவம் பண்றதுன்றது பிரிஸ்கிரைப்டு டியூட்டியே கிடையாது, அது சத்தியுகத்தோடது. நம்ம எந்த செயலை செய்தாலும் அதுல பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி நம்ம புலன்களை பகவான் மேல பயன்படுத்துறதுன்றதுதான் முறை. அதுக்கப்புறம் சாக்ரிஃபைஸ்ன்றது ஹரிநாம சங்கீர்த்தனத்தை நம்ம நித்தியபடி முடிஞ்ச வரைக்கும் நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கும் பொழுது மட்டுமே நம்மளால பகவானோட நெருங்க முடியும். அதாவது நம்மளுக்கு பரிச்சயம் ஆவாங்க பகவான். இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது நம்ம வீட்டு குழந்தையா, நம்மளோட நண்பனா, நம்மளோட சகோதரனா நம்மளால பகவான் நம்மளால எடுத்துக்க முடியும். அப்போ நாலேஜ் ரொம்ப முக்கியம். அசோசியேட்டிங் வித் செயின்ட்லி பர்சன்ஸ், அது ரொம்பவே முக்கியம். பியூர் டிவோட்டிஸ். பியூர் டிவோட்டிஸ்னா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முக்குணங்களோட தாக்கங்கள் இல்லாம இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்தோட தாக்கம் இல்லாம இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ரஜோகுணம், தமோகுணத்தோட தாக்கம் அவங்க கிட்ட இருக்காது. சத்துவகுணத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களதான் நம்ம செயின்ட்லி பீப்புள்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்ப அப்படிப்பட்டவங்களோட நம்ம நிறைய பழகணும். நம்ம நிறைய அவங்களோட பழகும்போது, சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களோட பழகும்போது நமக்கும் சத்துவகுணம் ஏற்படும். அதனால நம்மளும் என்ன பண்ணுவோம், ரஜோகுணம், தமோகுணத்துல இருந்து விலகி இருக்க முடியும். அப்ப அசோசியேஷன்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும்போது நம்மளுக்கு என்ன பிரதிபலனா கிடைக்கும்னா, நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம ப்ராக்ரஸ் ஆகும். அதனால பகவானை நம்மளால அடைய முடியும். இப்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கர்மா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே இது நம்ம கிளாஸ்ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா? பகவத்கீதை 18 டேஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். ஒண்ணு வந்து கர்மா. கர்மான்றது பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்கள். அதுக்கு நீங்கெல்லாம் நம்ம இந்த ஸ்டோரி பார்த்திருப்போம், மிருக மகாராஜ் ஸ்டோரி பார்த்திருப்போம் இல்லைங்களா? அப்போ ஒரு விஷயம் வேணும், எனக்கு இந்த உலகத்துல அனுபவிக்கிறதுக்கு, ஒரு சந்தோஷப்படுறதுக்கு ஒரு விஷயம் வேணும். அந்த விஷயத்த நம்ம ஈடுபடுறோம் என்பது அது கர்மா. அதே வந்து விக்கர்மான்றது செய்யக்கூடாது, தவறுன்னு குறிப்பிட்ட செயல்ல நம்ம ஈடுபடுறோம் இல்லைங்களா? அது விக்கர்மா. அது அக்கர்மான்றது நம்ம வந்து நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யறது. ஒரு மனிதன் பிறக்கிறதுல இருந்து இறக்கும் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கோ அது எல்லாத்தையும் நம்பிக்கையோட, அன்போட பகவானுக்கு செய்யற செயல்கள், பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்காக செய்யற செயல்கள்ன்றது அக்கர்மா. நிஷ்காம கர்மா, அக்கர்மா அப்படின்றத நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்ப 3 வகையான கர்மா இருக்கு. இதுல நம்ம எதை எடுத்துக்கணும்? இந்த ரெண்டும் இருக்கு இல்லைங்களா? கர்மா, விக்கர்மா. இது ரெண்டும் நம்மளுக்கு என்னன்னா, விக்கர்மா வந்து நம்மள நரகத்துல கொண்டு போய் விடும். கர்மான்றது இந்த பிறப்பிறப்புன்ற சுழற்சியிலேயே தான் நம்மள வச்சிருக்கோம். இது ரெண்டுமே பிறப்பிறப்புன்ற சுழற்சியில தான் வச்சிருக்கோம். ஆனா அக்கர்மான்றது மட்டுமே நம்மள பகவானை அடைய வைக்கும். அப்ப அப்படிப்பட்ட கர்மத்தை தான் நம்ம எடுத்துக்கணும். இது சான்ஸ் கிடையாது, இது சாய்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இப்ப நம்மளோட சாய்ஸ் எதவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட சாய்ஸ் கண்டிப்பா பகவானுக்காக செய்யற செயல்களா இருக்கணும், அக்கர்மாவா இருக்கணும். லைஃப் இஸ் எ ப்ரிப்பரேஷன், டெத் இஸ் த எக்ஸாமினேஷன்ன்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்மளோட வாழ்க்கைன்றது ஏதோ சும்மா பிறந்தோம் வாழ்ந்தோம்ன்றது கிடையாது. இது ஒரு ப்ரிப்பரேஷன். எதற்கான ப்ரிப்பரேஷன்? பகவானை அடையறதுக்கான, இந்த 14 லோகங்கள்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான ப்ரிப்பரேஷன். கிருஷ்ண பக்தி செய்யற விஷயம் நம்மளோட வாழ்க்கை. அதுல டெத்ன்றதுதான் எக்ஸாமினேஷன். ஏன்னா மரண தருவாயில நம்ம பகவானை நினைக்கணும் இல்லைங்களா? அப்போ டெத் தான் நம்மளோட எக்ஸாமினேஷன். அது முடிஞ்சாதான் நம்மளுக்கு தெரியும் நம்ம பகவானை அடையிறோமா, திருப்பி இந்த 14 பிளானட்டரி சிஸ்டத்துல நம்ம வரோமான்றது. அப்ப நம்மளோட கர்மா நல்லதா இருக்கும் பட்சத்துல நம்ம என்ன பண்ணுவோம், பகவானை நம்ம அடைவோம்ன்றது நம்ம பார்க்கிறோம். எத்திக்கல் லா ஆஃப் நேச்சர், ஃபார் எவ்ரி ஆக்ஷன் தெர் இஸ் எ ரியாக்ஷன். இதெல்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்ததோட விஷயங்கள். குட் கர்மா, புண்ணியம். நல்ல கர்மா செஞ்சா புண்ணிய செயல்கள், புண்ணியம் நமக்கு கிடைக்கும். தவறான செயல்கள் செய்யும்போது பாபம் கிடைக்கும். அதனால நம்ம நரகத்துல போய் விழுவோம் அப்படின்றத பார்க்கிறோம். குட் கர்மா செஞ்சா நம்ம சொர்க்கத்துல போய் நம்ம சந்தோஷங்களை அனுபவிப்போம்ன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப கர்மா இஸ் கனெக்டட் டு த சோல், நாட் ஜஸ்ட் டு பாடி. அப்ப கர்மான்றது சோலோட கனெக்ட் ஆகுது. இப்ப நம்ம மனம், அதுக்கப்புறம் இந்த சென்சஸ் இருக்கு இல்லைங்களா, மனமும் இந்த புலன்களும், இது வந்து இந்த ஜட உடல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது 8 விஷயங்கள் கொண்டது இந்த ஜட சக்தின்றத நம்ம 7வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த மனம், அதாவது ஸ்தூல சரீரம்,
அப்புறம் இந்த ஜட சரீரம், அதாவது பஞ்சபூதங்களான சரீரம். இது எல்லாம் சேர்ந்து 8 விஷயங்கள் கிடைக்கும். அதாவது பஞ்சபூதங்கள் பிளஸ் மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8 விஷயங்களும் இதான் நம்மளோட உடலா நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த உடலை பயன்படுத்தி நம்ம செய்யறோம் இல்லைங்களா செயல்கள். அந்த செயல்கள் எல்லாமே இந்த உடலை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல என்ஜாய்மெண்ட் எல்லாமே யாருக்காக? இந்த உடலுக்காக. நம்ம செய்யறது எல்லாம் இந்த உடலுக்காக செஞ்சுட்டோம் அப்படின்னா, அந்த கர்மம் யார போய் பாதிக்குது? சோலை போய் பாதிக்குது. சோலுக்கு என்ன பாதிப்பு? பகவானை அடைய முடியாம, பகவானுக்கு பக்தியில ஈடுபட முடியாம, அது என்ன பண்ணுது? திரும்ப திரும்ப இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியிலேயே ஈடுபட்டுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அப்ப கர்மா இஸ் கனெக்டட் டு த சோல், நாட் ஜஸ்ட் டு த பாடி. நம்ம செய்யும் போது வேணா எல்லாமே நம்ம உடலை சந்தோஷப்படுத்துற விஷயமா இருக்கும். இந்த உடலுக்காக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருப்போம். அதுவும் 84 லேக் ஸ்பீஷஸ்ல அதை தான் செஞ்சுட்டே இருக்கும். சலிக்காம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா அதோட பலன்களை யாரு அடையிறது? சோல் அடையுது. அதனாலதான் இன்னும் நம்மள என்ன பண்றோம்? பகவானை அடையாம இந்த 14 உலகத்திலேயே பிறப்பிறப்புன்ற சுழற்சியில இருக்கும். ஆனா பகவானோட அனுகிரகத்திலையும் வைஷ்ணவர்களோட அனுகிரகத்திலும் நம்ம இன்னைக்கு பகவத்கீதையெல்லாம் நம்ம நல்லபடியா படிக்கிறோம். நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. கண்டிப்பா பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றத நம்ம பிரார்த்தனை வச்சுக்கலாம். ஃபார் ஆக்ஷன் இன் ஒன் லைஃப், ரியாக்ஷன் இன் அனதர் லைஃப். சரி, நம்ம இப்ப பாவம் செய்யறோம். அது இந்த உலகத்துல நம்ம பாவம் இந்த லைஃப்ல பண்றோம். அது இந்த லைஃப்ல கிடைக்குமானா, சிலது அப்பயே கிடைக்கும். சிலது என்ன பண்ணும்? அடுத்த பிறவில நமக்கு கிடைக்கும். அதனாலதான் குழந்தைகள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அது என்ன காரணம் பார்த்தோம்னா, போன ஜென்மத்தில் அவங்க செய்த கர்மத்தினோட பலனா அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பிறவில அவங்க அந்த கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா குழந்தைகள் ஏன் வந்து கஷ்டப்படுறாங்கன்ற ஒரு கேள்வி எழும் இல்லைங்களா? மெட்டீரியல் பீப்புள்ல இருந்து கேட்பாங்க. கடவுள் இருக்காருன்றீங்க, ரொம்ப கருணையானவங்கன்றீங்க, ஆனா ஏன் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேக்குறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த குழந்தை ஒரு கஷ்டத்தை அனுபவிக்குதுன்னா அது முற்பிறவில செய்த கர்மத்தினால. அதற்கு பார்த்தோம்னா நம்ம ரொம்ப பரிச்சயமான எக்ஸாம்பிள் மகாபாரதத்துல பார்க்கிறோம் இல்லைங்களா? காந்தாரிக்கு வந்து 100 குழந்தைகள் பிறந்தாங்க. ஆனா 100 குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. அது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பல பிறவிகளுக்கு முன்னாடி ஒரு 100 பூச்சிகள் அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அழிச்சுட்டாங்க. அப்போ அதனால கிடைச்ச பாவம் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த 100 பிள்ளைகள் அவங்களுக்கு இறந்து போனாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப ஏதோ ஒரு பிறவில அவங்க செஞ்ச பாவத்துக்கு பலனா, இந்த பிறவி காந்தாரி அவங்க பிறவி எடுத்தப்ப அவங்களோட 100 பிள்ளைகளும் இறந்து போயிருக்காங்க. சரி, அந்த பலனை ஏன் அந்த பிறவிலே அனுபவிக்கல? அதுக்கு அடுத்த பிறவில ஏன் அனுபவிக்கலன்னு பார்த்தோம்னா, அவங்க 100 பிள்ளைகள் பிறக்கிறதுக்கான சுக்கிருத்தி வேணும் இல்லைங்களா? அப்படியே அந்த 100 பிள்ளைகளும் உடனே வந்து ஒருத்தவங்களுக்கு சுக்கிருத்தியா கிடைச்சிடாது. அந்த சுக்கிருத்தி அவங்க கெயின் பண்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க? பல பிறவிகள் அவங்க எடுத்தாங்க. சிவபெருமான வழிபட்டாங்க. அதனால அவங்களுக்கு 100 பிள்ளைகள் வந்து பிறந்தாங்க. ஆனால் அந்த 100 பிள்ளைகளும் எதற்காக இருந்தாங்கன்னா, அவங்க பல ஜென்மங்களுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச தவறினால அவங்களுக்கு அந்த பலன் கிடைச்சதுன்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம ஃபார் ஆக்ஷன் இன் ஒன் லைஃப், ரியாக்ஷன் இன் அனதர் லைஃப் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம். அதாவது வி ஆர் நாட் தீஸ் மெட்டீரியல் பாடிஸ். நம்ம எல்லாருமே ஸ்பிரிட் சோல்ஸ் இல்லைங்களா? சச்சித்தானந்தம். நம்மளோட இருப்பிடம் என்ன கோலோகம், வைகுண்டம். சரிங்களா? பகவானோட இருக்கிறது தான். ஒரு குழந்தை யாரோட இருக்கணும்? நேச்சுரலா யாரோட இருக்கணும்? அவங்களோட அப்பா அம்மாவோட இருக்கணும் இல்லைங்களா? எங்க வேணாலும் யார் வீட்டுக்கு வேணாலும் வந்தாலும் திரும்பி அவங்க அப்பா அம்மாவோட இருக்கிறதா இயல்பான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்மளும் வந்து ஸ்பிரிட் சோல். நம்ம யார் கூட இருக்கணும் பார்த்தோம்னா, நம்ம பகவானோட தான் இருக்கணும். வி ஆர் பியூர் எட்டர்னல் சோல், சில்ட்ரன்ஸ் ஆஃப் காட் ஃப்ரம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? இங்க வந்துட்டோம். ஜட உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம பகவானோட இருக்க பிடிக்காம நம்ம என்ன பண்ணிட்டோம்? பகவானோட மேனிலே நம்ம என்ன பண்ணிட்டோம்? இங்க வந்துட்டோம். அப்ப வரும்போது நமக்குன்னு என்ன கிடைச்சது? இந்த உடல் கிடைச்சது. இந்த அதாவது பஞ்சபூதங்களான உடலும் இந்த ஸ்தூல சரீரமும் நமக்கு கிடைச்சது இல்லைங்களா? இன் திஸ் வே த சோல் இஸ் ஃபோர்ஸ்ட் டு டேக் டெத். அதனால நம்ம என்ன செய்யறோம்? நம்ம கர்மத்துல ஈடுபடுறோம், செயல்கள் ஈடுபடுறோம். அதனால நம்மளுக்கு திரும்ப திரும்ப என்ன ஏற்படுது? மெட்டீரியல் இந்த பிறப்பு இறப்புன்றது ஏற்படுதுன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம செய்யற கர்மங்கள்னால நம்ம என்ன செய்யறோம்? இந்த பிறப்பு சுச்சுவேஷன்ல இருக்கோம். அப்ப நம்மளோட கர்மத்தை நம்ம கவனமா பார்க்கணும். பேஸ்ட் ஆன் அவர் குட் அண்ட் பேட் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இக்னோரன்ஸ் ஆஃப் லா, நோ எக்ஸ்கியூஸ். இப்ப இதுதான் ரூல்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து நல்ல கர்மம் செய்யணும், நம்ம சந்தோஷமா இருக்கலாம். அதே பக்தி பண்ணா நம்ம பகவானை அடையலாம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? இது தெரியாம இருக்கிறதுனால நம்ம வந்து சரி இவங்களுக்கு தெரியல, அதனால இவங்க வந்து இங்க வந்து அக்கர்மா பண்ணாம விக்கர்மா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அவங்களை வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இப்ப ஒரு குழந்தை இருக்கு, அது போய் நெருப்பு போய் தொட போகுது. நெருப்பு வந்து கவனிக்குமா? இல்ல, இது சின்ன குழந்தை தானே, இது வந்து தெரியாம தொடுது, சுட வேணாம் அப்படின்னு நினைக்குமா? இல்ல, அப்பயும் அந்த நெருப்பு என்ன பண்ணும்? அந்த குழந்தைய சுடதான் செய்யும் இல்லைங்களா?
அதே மாதிரிதான் தெரிஞ்சு செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, கர்மா நெருப்பு மாதிரி, அதற்கான பலனை என்ன பண்ணணும், நம்ம அனுபவிச்சே ஆகணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது இதுல என்ன பார்க்கணும், சோல் இஸ் என்ஜாயர் ஆர் சஃபரர் டியூ டு இட்ஸ் ஃப்ரீ வில். அந்த ஃப்ரீ வில் சாய்ஸ் நம்ம கிட்ட இருக்கு இல்லைங்களா, விகர்மா, அகர்மா, கர்மா. இந்த சாய்ஸ் நம்ம கிட்ட 3 சாய்ஸ் இருக்கு. அதுல நம்ம எதை எடுக்கிறோமோ அதுதான் நம்மளோட டெஸ்டினியா நம்ம பார்க்கிறோம். அதே பகவான் சுப்ரீம்லி ஃப்ரீ. அவங்களுக்குன்னு எந்த ஒரு கர்மமும் கிடையாது. ஆனா நமக்கு என்னது உண்டு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளோட அந்த ஃப்ரீ வில்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதுதான் நம்ம பார்த்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நமக்காக கொடுத்த அந்த சுதந்திரம், அதை நம்ம கவனமா நம்ம செய்யணும். பை ப்ராப்பர் யூஸ் ஆஃப் ஃப்ரீ வில், ரியாக்ஷன் டியூ டு பாஸ்ட் கர்மா கேன் பி சேஞ்ச்ட் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நம்மளோட நிறைய ஜென்மங்கள் எடுத்திருக்கிறோம்ன்றது பார்க்கிறோம். அதுல நிறைய நம்ம செயல்களை செஞ்சிருப்போம். ஒரு நாளைக்கு நம்ம நிறைய செயல்கள் ஈடுபடுறோம். அப்ப நிறைய பிறவிகள் நிறைய செயல்கள் ஈடுபட்டிருப்போம் இல்லைங்களா? அப்ப அதுல உள்ள கர்மங்கள், ஏன்னா பகவானை அடையணும்னா நம்ம கிட்ட குட் ஆக்டிவிட்டிஸும் இருக்கக்கூடாது, அதாவது குட் கர்மா இருக்கக்கூடாது, பேட் கர்மா இருக்கக்கூடாது இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அதனாலதான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட நம்ம சம்பந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோல் இஸ் என்டாங்கிள்ட் இன் மெட்டீரியல் வேர்ல்ட். எதனால? கர்மம் நம்மளோட இருக்கிறதுனால மட்டுமே இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கிறோம்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகு பகுன ஜன்ம நாமந்தே ஞானவான் மா பிரபத்யதே வாசுதேவ சர்வம் நிதி ச மகாத்மா சுதுர்லபா அப்படின்றத நம்ம 7th சாப்டர்ல 19th ஸ்லோகால பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி நிறைய பிறவிகள் எடுத்துட்டோம் இல்லைங்களா? ஆஃப்டர் மெனி பர்த்ஸ் அண்ட் டெத்ஸ். இதெல்லாம் யாரு சொல்றது? பகவான் சொல்றாங்க. நமக்கு வேணா ஞாபகம் இல்லாம இருக்கலாம், நம்ம முற்பிறவில என்ன பண்ணோம், அடுத்தது நமக்கு என்ன பிறவி இருக்குன்றது. ஆனா பகவானுக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம கூட எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டோம், சூப்பர் சோலா இருக்காங்கன்னு பார்த்துட்டோம். அப்ப ஆஃப்டர் மெனி பர்த்ஸ் அண்ட் டேஸ் he who is actually is in knowledge. அப்போ நாலேஜ் கெயின் பண்றோம். நம்ம மனிதரா இருக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியுது, இந்த வித்தியாசங்கள்லாம் எதனால இருக்கு? பரீட்சித் மகாராஜ் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் நம்மளோட நிலைப்பாடாவும் இருக்கணும். நம்ம அதாவது என் வாழ்க்கையில நான் அடைய வேண்டிய விஷயம் என்ன, நான் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அப்போ நாலேஜ்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த நாலேஜை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நம்ம அடைஞ்சிட்டு இருக்கோம், சென்ஸ் கிராட்டிஃபை பண்றோம். மறுபடியும் பல பல பிறவிகள்ல செஞ்ச அதே விஷயத்தை தான் நம்ம இந்த புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி நம்ம இந்த வாழ்க்கையும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த நாலேஜை நம்ம எதுக்காக யூஸ் பண்ணணும்? பகவான்கிட்ட நம்ம சரணமடையறதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ பகவான் அந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? நோயிங் மீ டு பி த காசஸ் ஆஃப் ஆல் காசஸ். பகவான் தான் சர்வ காரண காரணம்ன்றது தெரிஞ்சு பகவான் கிட்ட சரணடையும் பொழுது அந்த மாதிரி ஆத்மாக்கள் என்னது, ரொம்பவே உயர்ந்த ஆத்மாக்கள், மகாத்மான்றத பார்க்கிறோம். அப்புறம் அந்த மாதிரி ஆத்மாக்கள் ரொம்பவே ரேரானது. எல்லாராலையும் அந்த புரிதலுக்கு அவ்வளவு ஈஸியா வந்துட முடியாது. பாத்தீங்கன்னா நிறைய பிறவிகள், அதாவது மனிதர்கள் இருக்கோம் இல்லைங்களா? எத்தனை பேருக்கு பகவத்கீதை நாலேஜ் போய் சேருது, அதுல எத்தனை பேர் ஆழ்ந்து அதை படிக்கிறோம், அதை எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம், பகவானை சர்வகாரண காரணமா தெரிஞ்சுட்டு எத்தனை பேர் நம்ம சரணம் அடைகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவே கம்மி அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் தா சர்வ பாபேவியோ மோக்ஷ யஷ்யாமி மாஷிஷஹ அப்படின்ற ஸ்லோகம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ abandon all varieties of religion and just surrender unto me. இது ரொம்பவே முக்கியமான ஸ்லோகமா நம்ம பகவத்கீதையில பார்க்கிறோம். அப்போ எல்லா ரிலிஜியன் ஆக்டிவிட்டிஸ், எல்லா விஷயத்தையுமே விட்டுடு, என்ன செய்யறியோ அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட சரணம் அடை. சரணம்ன்றதுன்னா என்ன அர்த்தம்? மனதால், சொல்லால், செயலால் பகவானை மட்டுமே நம்ம நினைக்கிறது, பகவானுக்காகவே நம்ம செய்யற விஷயங்கள். சரிங்களா? மூணுத்துலயும் பகவான் இருக்கணும், நம்மளோட மனத்துல, நம்மளோட சொல்லல, நம்மளோட செயல்ல. ஆனா நம்மளோட விஷயங்கள், அர்ஜுனர் போர் பண்ணாங்க பகவான மனதில் நிலை நிறுத்தி. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், போர் பண்ணணும் இல்ல, அவங்களோட பிரிஸ்கிரைப் சத்திரியனா அவங்க போர் பண்ணாங்க பகவானுக்காக. அதே மாதிரி நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செய்யணும். ஆனா இந்த 3 இடத்துலயும் யார் இருக்கணும்? நம்மளோட சொல், செயல், அதுக்கப்புறம் நம்மளோட மனம், இதுல பகவான் இருக்கணும். அதுதான் கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ எல்லா விதமான ரிலிஜியஸ் பிராக்டிஸ் எதா இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஜஸ்ட் சரண்டர் அன்டு மீ, என்கிட்ட சரணம் அடைவாயாக, எல்லா பாபங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிக்கின்றேன். இது வரைக்கும் நம்ம நிறைய பர்த் டெத் எல்லாம் பார்த்துட்டோம்ன்றது நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்திருக்கோம் பாருங்க, ஆஃப்டர் மெனி பர்த்ஸ் அண்ட் டெத்ஸ். அப்போ அதுல சேர்ந்த பாபங்கள் எல்லாம் எதனால பாபம் வந்தது? நம்மளுக்கு புரிதல் இல்லாம
கர்மாவும் அக்கர்மாவும் செஞ்சனால நமக்கு பாபங்கள் வந்தது இல்லைங்களா? எவ்வளவு பாபம் நமக்கு தெரியாது. ஆனா அவ்வளவு பாபங்கள் நெருப்புல போட்டு வஸ்து மாதிரி என்ன ஆயிடும்? பகவான் மேல பக்தி பண்ணும்போது, சரணம் அடையும் போது அவ்வளவும் என்ன ஆயிடும்? அழிஞ்சிடும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஐ ஷால் டெலிவர் யூ ஃப்ரம் ஆல் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் பார்க்கணும். டூ நாட் ஃபியர். பகவான் நம்மள ஆதரவு கொடுத்து தேத்துறாங்க. நீ எதற்காகவும் பயப்படாதே அப்படின்றத. இதையும் நம்ம பகவத்கீதையில பார்க்கும்போது இதற்கு உதாரணமா நம்ம என்ன பார்த்திருப்போம்? கோவர்தன லீலா பார்த்திருப்போம் இல்லைங்களா? இந்திரனுக்கான பூஜைகளை அவாய்ட் பண்ணிட்டு கோவர்தனத்துக்கு பண்ணாங்க. அதனால அந்த ரிலிஜியஸ் அது வரைக்கும் பிராக்டிஸ் பண்ண அந்த பாரம்பரியத்தை விட்டுட்டு கோவர்தனுக்கு பூஜை பண்ணாங்க. அதனால இந்திரனுக்கு கோபம் வந்துச்சு, அழிச்சாங்க. விருந்தாவன் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா பகவான் என்ன பண்ணாங்க? சரணமடைந்த அத்தனை விருந்தாவன வாசிகளையும் என்ன பண்ணாங்க? பாதுகாத்தாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு நமக்கும் பாதுகாப்பு இருக்கும். அதனால இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். இது வரைக்கும் எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செய்தாலும் பகவான்கிட்ட சரணம் அடைஞ்சோம்னா நம்மளோட பாபங்கள் எல்லாம் போகும். நம்ம செய்த இது கர்மத்தினால் ஏற்பட்ட பாபங்கள்லாம் போகும். டு நாட் ஃபியர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். டு வைப் அவுட் ஆல் கர்மாஸ், ப்ராக்ரஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் லைஃப். ஃபர்ஸ்ட் நம்மளோட கர்மங்கள் நம்மளை விட்டு போனாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? ஸ்பிரிச்சுவலா நம்மளால பக்தி மார்க்கத்துல முன்னேற முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். To give knowledge vision to people who are entangled in ignorance, blindness. இந்த விஷயங்களை நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கணும்? இக்னரன்ஸ். ஏன்னா இக்னரன்ஸ் ஒரு எக்ஸ்கியூஸ் கிடையாதுன்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எனக்கு தெரியாது, அதனால நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்றது இந்த கர்மத்துல கிடையாது. தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணாலும் அதற்கான பலன் உண்டு அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இக்னரன்ஸ், பிளைண்ட்னஸ் என்ன அப்படின்னா அறியாமல் செய்யற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த பகவத் விஷயங்களை நம்ம அவசியம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். யயிதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம்யேவைஷ்ய சம்சயஹ அப்படின்ற ஸ்லோகம். இதுல என்னன்னு பார்க்கிறோம்னா இந்த சுப்ரீம் சீக்ரெட், அதாவது கர்மத்தில இருந்து வெளியில வர்றது என்னன்றத பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இப்ப பகவத்கீதையை நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பியூர் டிவோஷனல் சர்வீசஸ் கேரண்டீட். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பகவானுக்கான பக்தி செயல் நமக்கு என்ன கிடைக்குது? கேரண்டி கிடைக்குது. அதுக்கப்புறம் கண்டிப்பா பகவானை நம்மளால அடைய முடியும். அதனால இப்ப வர 18 days கோர்ஸையும் நீங்க என்ன பண்ணணும்? உங்களை சுத்தி உள்ள எல்லாருக்கும், யார் யாரெல்லாம் தெரியுதோ எல்லாருக்கும் அவசியம் எடுத்து சொல்லுங்க. இந்த மாதிரி 18 நாள் கிளாஸ் இருக்கு, அவசியம் ஜாயின் பண்ணணும். மனிதர பிறப்புல எடுத்திருக்கோம். அது ஏனோ தானோன்னு வாழாம, இக்னோரன்ட் மோட்ல அறியாமல் நம்ம வாழாம நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பா நல்ல முறையில வாழணும். அப்பனா பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அது பகவானையும் திருப்தி பண்ற மாதிரி இருக்கும். அந்த லிவிங் என்டிட்டிக்கும் நம்ம செய்த ஒரு மிக சிறந்த விஷயம். வேற எந்த ஒரு சிறந்த விஷயம் நம்மளால செய்ய முடியாது. இதுதான் இருக்கல என்னது மிக சிறந்த விஷயமா நம்ம பார்க்கணும். என்கேஜ்மெண்ட் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் டிஸ்டாங்கிள் த ஸ்பிரிட் சோல். டிஸ்டாங்கிள் எதுல இருந்து? இந்த ஜட உலகத்தில் உள்ள பிணைப்புல இருந்து. ஏன்னா இது எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுதுன்றதே தெரியாதுன்றதை நம்ம 15வது சாப்டர்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது எப்படி இதுல இருந்து இந்த மாயையிலேருந்து, அதாவது முக்குணங்கள்ல இருந்து நம்மளால விடுபடணும்ன்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது இல்லைங்களா? ஆனா அந்த விஷயங்களே நம்ம வெளியில வரணும்னா நம்ம கண்டிப்பா பகவான் மீது பக்தியை நம்ம ஏற்படுத்திக்கணும்ன்ற நம்ம பார்க்கிறோம். மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் டாய் வேர்ல்ட் கிரியேட்டட் பை லார்ட் கிருஷ்ணா. நம்ம அதாவது இண்டிபெண்டன்ட் சோல் நம்ம எல்லாம் விளையாடுறதுக்கான இடமா பகவான் ஜட உலகத்தை படைச்சிருக்காங்கன்றதை பார்க்கிறோம். அதுல நம்ம இருக்கும்போது பிளேன்றது என்னது? நம்மளோட செயல்கள், நம்ம செய்யறோம் இல்லைங்களா? செயல்கள் அது என்னத்துல நம்மளை கொண்டு போய் விட்டுடுது? இந்த ஜட உலகத்துல ஒரு ரொம்பவே கடுமையான ஒரு சம்பந்தத்தை, அதுல இருந்து வெளியிலே வர முடியாத அளவுக்கு நம்மள சம்பந்தத்துல கொண்டு விட்டுடுது. ஆனா அப்படிப்பட்ட விஷயத்துல இருந்தும் நம்மளால வெளியில வர முடியும் அப்படின்றது என்னன்னா, பகவான் கிட்ட சரணம் அடையும் பொழுது நம்மளோட கர்மங்கள் மூலியமா நம்ம எக்ஸ்டெண்டட் பிளேன் பார்த்திருக்கோம் இல்லைங்களா? நம்மளோட ஆக்டிவிட்டிஸ்னால நம்ம என்டாங்கிள் ஆயிடும்னு பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப பகவான சரணம் அடையும் போது நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே சுத்திகரிக்கப்படும். ஏன்னா பக்தி பகவான் மேல நம்ம பக்தி பண்றோம் இல்லைங்களா? பக்தியில இன்னைக்கு நான் பக்தி பண்ணிட்டு நான் பாபம் பண்ணேன்னா நான் பகவானோட பக்தியா இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பகவான் பக்தி, அதாவது கிருஷ்ண பக்தின்றது பாபத்தை செய்து கொண்டே நம்மளால பக்தி பண்ண முடியாது. அதனாலதான்
இது வரைக்கும் செஞ்ச பாபத்தை பகவான் என்ன பண்ணிடுவாங்க, சரி பண்ணிடுவாங்க. ஆனா இதற்கப்புறம் யார் ஒருத்தவங்க கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்காங்களோ கண்டிப்பா அவங்க என்ன பண்ணக்கூடாது, அதர்மம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எந்த அசுரனும் பகவான வழிபட்டதா நம்ம சாஸ்திரத்துல பார்க்க முடியல இல்லைங்களா? அசுரன் போது அவங்களோட குணங்கள் என்ன, ரஜோகுணம் தமோகுணம். அப்ப அந்த 2 குணங்களையும் விளக்கணும் அப்படின்றது நம்ம பகவத்கீதையில நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். 12வது சாப்டர் 13வது சாப்டர்ல நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? 16வது சாப்டர்லயும் 1-3 ஸ்லோகங்கள் வரைக்கும் நல்ல குணங்கள், தெய்வீக குணங்கள் பத்தி பகவான் சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த குணங்கள்ல நம்ம இருக்குன்றது, குணத்திலேருந்து ஆரம்பிக்கிறது தான் கிருஷ்ண பக்தின்றது. அப்போ நல்ல குணம் இருக்கும்போது நம்ம கண்டிப்பா என்ன பண்ண மாட்டோம், நம்ம அதர்மம் பண்ண மாட்டோம். அப்போ நம்ம இதுவரைக்கும் செய்த பாபங்கள் எல்லாம் விலகிடும் பகவானை சரணடையும் போது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது பகவான் எங்க இருக்காங்கன்னா கோலோகத்தில் இருக்காங்க. சோலும் நம்ம என்னது, பார்ட் ஆஃப் கிருஷ்ணா, பகவானுடைய திருமேனிலேருந்து வந்தவங்க தான் இல்லைங்களா? அதாவது கார்ணோதய கஷாய விஷ்ணுவோட திருமேனில நம்ம எல்லாம் வந்திருக்கோம், அதாவது மெட்டீரியல் உலகத்துல இருந்து. அப்போ நம்ம பகவானோட ஒரு பார்ட் அண்ட் பார்சல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்மளும் எங்கதான் இருக்க வேண்டியவங்க, கோலோக வைகுண்டத்துல நித்திய சுரிகளா பகவானுக்கு நித்தியமான பக்தி சேவையில ஈடுபட வேண்டியவங்க. ஆனா நம்மளோட இந்த முக்குணங்களோட தாக்கங்கள்னால அதை நம்ம மறந்து இந்த உலகத்துல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ன்ற தெரிஞ்சுக்கிறோம். சோல்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் கிருஷ்ணா லிவ்ஸ் இன் கோலோகா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ட் சோல், அதாவது பகவானை டிபெண்ட் பண்ணி இருக்கிற சொல்ல எங்க இருப்பாங்க, கோலோகத்துல இருப்பாங்க. பகவானுக்கு திருப்தியோட பக்தி பண்ற ஆத்மாக்கள் நித்தியசுரிகள்லாம் கோலோகத்துல இருப்பாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க தன் அதாவது ஆளுமையோட இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா, இண்டிபெண்டன்ட் சோல் சென்ட் டு மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்றத பார்க்கிறோம். இண்டிபெண்டன்ட் சோல் அசிம்ஸ் மெட்டீரியல் பாடி, இந்த உடலே அவங்க அதாவது சோல் இது மெட்டீரியல் பாடி அப்படின்றது பிரிச்சு பார்க்க முடியாது. அவங்க ரஜோகுணத்தில் இருப்பாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். என்கேஜ்மெண்ட் இன் மெட்டீரியல் வேர்ல்ட் என்டாங்கிள்ஸ், அப்படிப்பட்ட இந்த ஜட உலகத்துல இருக்கும்போது என்ன ஆயிடுறாங்க, அவங்க இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவங்க சம்பந்தப்பட்டுறாங்கன்றது பார்க்கிறோம். டிபெண்டிங் ஆன் கிருஷ்ணா டிஸ்என்டாங்கிள்ஸ், யாரை நம்ம டிபெண்ட் பண்ணணும், பகவானை நம்ம பக்தியின் மூலியமா நம்ம டிபெண்ட் பண்ணும்போது இந்த முடிச்சுக்கள்ல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். ஆன் பெர்ஃபெக்ஷன் சோல் கோஸ் டு பேக் டு காடட். நம்ம இங்க இருந்து இந்த ஜட உலகத்துல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், பகவானை சரணம் அடையணும். அந்த பெர்ஃபெக்ஷன் கிடைக்கும் பொழுது நம்ம திரும்பி என்ன பண்ண முடியும், கோலோகத்துக்கு போக முடியும்ன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பாஞ்சகல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனி வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ சிஷ்ல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.